ஆம்ஸ்டர்டாம் சிட்டி எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு ஒரு பெஸ்டான ஆப்ஷன் தான் இந்த கேனல் க்ரூஸ். நாங்க 1 hour கைடட் டூர் புக் பண்ணியிருந்தோம். இந்த சிட்டியோட கம்ப்ளீட் ஹிஸ்டரியையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வந்தாங்க. இங்க இருக்க ஹவுசஸ்லாம் ஏன் இவ்ளோ நேரோவா இருக்குன்னா 17th centuryல லேண்டோட வித்துக்கு ஏத்த மாதிரி தான் டாக்ஸ் பே பண்ணணும். ஸோ இந்த டாக்ஸை கம்மி பண்றதுக்காகவே வீடோட அகலத்தை கம்மி பண்ணி எல்லாத்தையுமே ஹைட்டா கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுலயும் இந்த பர்டிகுலர் ஹவுஸ் எவ்வளோ நேரோவா இருக்குன்றத பாருங்க.